வெல்கம் டு மை சேனல் Prody Tech. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Poco M2 Proவோட டிஸ்பிளே டெஸ்ட் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இதை பற்றி கேட்டிருந்தீங்க, டிஸ்பிளே டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. அப்புறம் அப்படியே நம்ம ஆடியோ குவாலிட்டியை பார்த்துடலாம் எப்படி இருக்க போகுதுன்னு. டிஸ்பிளே குவாலிட்டியை பற்றி பார்க்கலாம். இந்த செல்ஃபோனில் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 6.67 inch ஃபுல் ஹெச்டி IPS LCD டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இது 60 Hz டிஸ்பிளே. அப்புறம் இதில் 395 நிட்ஸு பிரைட்னஸ் இருக்குது அதில். இப்போ நம்ம டிஸ்பிளே செட்டிங்ஸில் போய் பார்க்கலாம் என்ன ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. இதில் ரீடிங் மோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ஆன் பண்ணிட்டால் ரீடிங் மோட் ஆன் ஆகிடுச்சு. இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையில்லை, அதை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்டெடியூல் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டைமிங் ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். எப்படி பார்க்குறேன். அடுத்து கலர் ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. அதில் வார்ம், கூல் இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம டிஃபால்ட்டில் வச்சுக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா சேச்சுரேட்டட், ஸ்டாண்டர்ட் இந்த மாதிரி ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஆட்டோவில் வைக்கிறேன். அடுத்து அது கீழே பார்த்தீங்கன்னா டார்க் மோட் கொடுத்துருக்காங்க. இதுதான் நான் யூஸ் பண்ணுவேன், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கீழே ஸ்டெடியூலும் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் செட் பண்ணிக்கலாம், எத்தனை மணிக்கு என்ன ஏதுன்னு கீழே செட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையில்லை. அடுத்த கீழே ஃபாண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி ஃபாண்ட்டை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் சைஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மீடியம், லார்ஜ், இப்போதைக்கு நான் ஸ்மால்லே வைக்கிறேன். அடுத்த கீழே பார்த்தீங்கன்னா VR இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் நாச்சை ஹைட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று டு நாட் ஹைடு, அதில் நார்மலாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா வித்தவுட் நாச், மேலே அப்படியே சுத்தமாக நாச்சே தெரியாது, ஹைட் பண்ணியாச்சு. அந்த இடத்துல இருக்கிற டைமு, பர்சன்டேஜு, இந்த டவர்லாம் கீழே வரணும்னா கீழே இது அழுத்தினீங்கன்னா அது மொத்தமாக கீழே டவுன் ஆகிடும். இப்போதைக்கு இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு இதுதான் பிடிக்கும். நான் இதே வச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. அடுத்த இண்டிவிஜுவல் ஆப்ஸ்க்கு நீங்கள் தனித்தனியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கலாம். இப்போ அவ்வளோதான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கொடுக்கல. சரி, இப்போ நம்ம வீடியோ குவாலிட்டி பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம 1080pல ப்ளே பண்ணுவோம். எப்படி ப்ளே ஆகுதுன்னு பார்ப்போம். நல்லா ஸ்மூத்தாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளே ஆகிட்டு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் 4K வீடியோ பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. நல்லா தெளிவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளே ஆகிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனையும் வரல.
ஒரு பிரச்சனையுமே வரல ஃப்ரெண்ட்ஸ். 4K வீடியோ ப்ளே பண்ணியாச்சு, 1080 வீடியோ ப்ளே பண்ணியாச்சு, எந்த ஒரு பிரச்சனையுமே வரல ஃப்ரெண்ட்ஸ். இதில் வியூ ஆங்கிள்லாம் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தாலும் எவ்வளோ மூலையிலேருந்து பார்த்தாலும் நல்லா தெளிவாக தெரியுது எங்கிட்ட இருந்து பார்த்தாலும். இப்போ இதோட பிரைட்னஸும் பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. நம்ம ஆட்டோ பிரைட்னஸ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரைட்னஸ் ஃபுல்லாக வச்சுருக்கோம். நல்லா ப்ரைட்டாக தான் இருக்குது. இன்டோரில் நல்லா ப்ரைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெளியே போய் பார்த்துடலாம் எவ்வளோ ப்ரைட்டாக இருக்குன்னு சொல்லி. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ டைமிங்கை பார்த்துக்கோங்க, 2:10 நல்லா சன்லைட்டிங், டேரக்ட் சன்லைட்டில் நம்ம இருக்கோம். அதனால் ப்ரைட்னஸை பார்த்துக்கோங்க, ஃபுல் ப்ரைட்டாக தான் இருக்குது, தெளிவாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வெளியே வரும்போதும். இப்போ நம்ம கேமராவில் கேப்சர் ஆக மாட்டேங்குது, எடுக்க முடியல, ஆனால் என் கண்ணுக்கு தெரியுது, நல்லா செம்ம தெளிவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி, இப்போ நம்ம சவுண்டு குவாலிட்டியை பார்த்துடலாம் எப்படி இருக்குங்க. சவுண்டு குவாலிட்டிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செம்ம தெளிவாக இருக்குது. பேஸ் நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஃபுல் சவுண்டு வச்சா காது தான் ரொம்ப அதிகமாக இருக்கும், காது வலிக்க ஆரம்பிச்சிருது, அந்தளவுக்கு சவுண்டாக இருக்குது. அப்புறம் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். டாடா, பை பாய்.